நான் உங்கள் துரைசிங்கம் பேசுகின்றேன். நமது ஊடகம் யூடியூப் சேனல் வந்து டாக்டர் டி துரைசிங்கம் என்பது. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு சப்ஸ்கிரைப் செய்வோம். இப்போ நாம் என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, மெரிடியன் சுஜோகி சிகிச்சையை பற்றி சொல்லிட்டு இருக்கும்போது பாதி பேருக்குள்ள சந்தேகம் என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நாம வந்து இந்த காரணங்களை எப்படி வாங்குவது, எங்க வாங்குறது அப்படின்லாம் விவரம் சொன்னாலும் கூட அதை பயன்படுத்தாமல் இருக்கிறன்னு ஒரு எண்ணம் எனக்கு தோன்றியதால் இப்போ ஒரு சிறிய காணொலி மூலம் இதை உங்களுக்கு விளக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். அந்த காணொலி நம்ம இப்போ பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் துரைசிங்கம் பேசுகின்றேன். நமது ஊடகம் டாக்டர் டி துரைசிங்கம். டாக்டர் டி துரைசிங்கம் அடிச்சிங்கன்னா நம்மளுடைய ஊடகம் வந்துடும். அந்த ஊடகத்தில் உள்ளே வந்தவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட்ஸ் போடுங்க, லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை பொறுத்து தான் ஃபர்தராக நம்ம போடுறது என்னென்ன பண்ணணும் யோசிப்போம். இப்போ நம்ம மெரிடியன் சுஜோகியில் 35வது சிகிச்சை முறை உங்களுக்கு சொல்ல போகிறோம். ஏன்னா கரஸ்பாண்டன்ஸ் சிஸ்டத்தில் பார்க்குறதுங்கிறது வேறு, இது மெரிடியன்லங்கிறது ரொம்ப வேறு. மெரிடியன் ரொம்ப இருக்கலே ஃபாஸ்ட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஜெட்டு மாதிரி ஃப்ளைட்டில் போனோம்பாங்க. ஆனால் ஜெட்டு அப்படி இல்லை, மின்னல் வேகத்தில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வேலை செய்யக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட் மெத்தடு தான் அந்த மெரிடியன் சுஜோகி ட்ரீட்மெண்ட். இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். அடிக்கடி ஏப்பம் வருது, அதுக்கு சொல்லுவாங்க ஃப்ரீக்வெண்ட் பர்ப்ஸ்ன்னு சொல்லுவோம். அடிக்கடி ஏப்பம், ஃப்ரீக்வெண்ட் பர்ப்ஸ். ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்முடைய கையில் உள்புறமாக நம்முடைய நடுவிரலில் ஓரமாக ஒரு டார்க் ப்ளூ கரு நீல வண்ணத்தை அந்த ஓரம் ஸ்ட்ரைட்டாக முழுசாக ஒரு லைனே போட்டாங்க. அதில் அந்த மெரிடியனில் முழுமையாக அந்த வண்ணம் பூசப்பட்டு விட்டது. அந்த லைனுடைய நம்பர் 10 டார்க் ப்ளூ கலர் போடப்படும். இது என்னென்னு கேட்டிங்கன்னா ஸ்ப்ளீன் மெரிடியன். அது அந்த மெரிடியன் ஸ்ப்ளீன் மெரிடியன். ஸ்ப்ளீன் மெரிடியனில் டார்க் ப்ளூ கலரை பயன்படுத்த வேண்டும். நான் அந்த கலரை பொறுத்த வரைக்கும் திரும்பவும் சொல்லிகிட்டே இருக்குது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலர் நடுவில் புதுசாக வந்தவங்களாக இருப்பாங்க. அதுக்காக சொல்கிறோம், எந்த காரணம் கொண்டும் ஸ்கெட்ச் பென்னை பயன்படுத்த வேண்டாம், பெர்மனன்ட் மார்க்கரையும் பயன்படுத்த வேண்டாம். செமி பெர்மனன்ட் சொல்லக்கூடிய சிசில் மார்க்கர்னு சொன்னால் நம்முடைய எல்லா ஸ்டோர்லேயும் கிடைக்கும், நோட் புக் விற்கிற கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி வச்சுக்கோங்க. அந்த என்னன்னு கேட்டிங்கன்னா சீக்கிரம் அழியாது, அழிப்பதும் ஈஸி. பெர்மனன்ட் மார்க்கர் போட்டால் சீக்கிரம் அழிக்க முடியாது, பெர்மனெண்ட்டாகவே இருக்க மாதிரி ஆகிடும். ஏன்னா நமக்கு சிகிச்சைக்கு தேவைப்படும்போது பயன்படுத்துகிறோம், மற்ற நேரம் எடுத்துடணுங்கும்போது நமக்கு செமி பெர்மனெண்ட் ஈஸியாக இருக்கும். ஆனால் ஸ்கெட்சு சீக்கிரம் அழிஞ்சிடும். அதனால் ஸ்கெட்சு வேண்டான்னு சொல்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. சார் என்கிட்ட எதுவுமே இல்லை சார், ஸ்கெட்சு தான் இருக்குன்னா ஸ்கெட்சை கூட பயன்படுத்திக்கலாம், தப்பே இல்லை. ஓகேங்களா? இங்கே என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏரோ மார்க் கீழே அந்த ஒரு ப்ளூ கலர் ஏரோ மார்க் போட்டு நேராக கொடுத்துரும். கீழே இருந்து அந்த விரலோட கீழே இருந்து மேல் நுனி வரைக்கும் நடு விரலில் ஓரத்தில் என்ன பண்ணுறோம், நீல வண்ணம் பூச வேண்டும். பூசிட்டு விட்டுட்டிங்கன்னா போதும், தானாக என்னன்னு கேட்டிங்கன்னா சரியாக ஆரம்பித்து விடும். அடிக்கடி வரக்கூடிய அந்த ஏப்பங்கள்லாம் குறைய ஆரம்பிக்கும். எப்போ நமக்கு சரியாகுதோ அப்போ என்ன பண்ணலாம், அந்த வண்ணத்தை எடுத்து விடலாம். வண்ணம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா சிலருக்கு அதுவே ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆயிடுவாங்க. இதை போட்டால் தான் சரியாகும், போட்டால் அந்த எண்ணம் வேண்டாம். பயன்படுத்துவோம், நன்றாகி விட்டால் அதை என்ன பண்ணணும், நிறுத்தி விடுவது என்பது மிகவும் நல்லது. ரொம்ப எளிமையான சிகிச்சை முறை. இதை விட ஒரு ஈஸியான ஒரு சிகிச்சை முறை யாரும் சொல்ல முடியாது, சொல்லியிருக்கவும் முடியாது. இதில் மேக்னெட் கிடையாது, வெறும் கலர் மட்டும்தான் சொல்லியிருக்கேன். காந்தங்கள் தேவையில்லை இங்கே அப்படிங்கிறதுனால. நண்பர்களே, நீங்கள் இந்த சிகிச்சை முறையை பயன்படுத்தி பயனடைந்து உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் போடுங்க. நம்ம ஊடகத்தில் அடுத்த இது 36வது போடும்போது அதை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் துரைசிங்கம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நாம் சுஜோக் ரிங்கை பயன்படுத்துறது எப்படின்றதுக்காக ஒரு சின்ன ஒரு டெமோ தான். இந்த மாதிரி சுஜோக் ரிங் இந்த மாதிரி போட்டு இந்த மாதிரி அழுத்த வேண்டும். இப்படி உருட்டுற தான் சுஜோக் ரிங்கை பயன்படுத்துவது என்பது. ஏன்னா சில காணொலிகள் அதை பற்றி சொல்லியிருப்போம், சுஜோக் ரிங்கை பயன்படுத்துவது எப்படி அப்படிங்கிறதுக்காக. சுஜோக் ரிங்கை பயன்படுத்துறதுக்கான வழிமுறை இதுதான் நம்ம சொல்லக்கூடிய மைக்ரோ போர் டேப் என்பது. இந்த டேப் பார்த்திங்கன்னா காற்று போகக்கூடிய தன்மை உள்ள ஒரு டேப். இந்த டேப் எல்லா மெடிக்கல் ஷாப்லேயும் கிடைக்கும். இது இம்போர்ட்டட் டைப் டேப்பு, நார்மல் டேப்பும் கிடைக்கும். காந்தங்களே பார்த்தீங்கன்னா மாதிரி பட்டன் காந்தங்கள் இருக்கும். பட்டன் காந்தங்கள் இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம நீளமான காந்தங்களில் வெள்ளை, இப்போ சப்போஸ் ஒரு இடத்துல வெள்ளை, ஒரு இடத்துல மஞ்சள் வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த இடத்துல வெள்ளை வைக்கணும், அந்த வெள்ளை வண்ணத்தை இந்த இடத்துல வர்ற மாதிரி வைக்க வேண்டும். அப்போ உள்ள ஒற்ற இடம் வெள்ளையாக இருக்க வேண்டும். இதை ஒரு டேப் வச்சு ஒட்டிடுறோம். அடுத்த பாயிண்ட் நம்ம மஞ்சள் வரணும்னு இந்த மஞ்சள் வண்ணம் வர்ற மாதிரி வச்சு என்ன பண்ணலாம், அந்த டேப்பை இப்படி ஒட்டலாம். இந்த மாதிரி பட்டன் காந்தங்கள் இருந்தாலும் நாம் என்ன பண்ணலாம், இந்த மெரிடியன் சுஜோகியில் பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி நண்பர்களே. வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் நம்ம காணொலியை பார்த்த பிறகு அதில் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய சந்தேகங்களை தெளிவுபடுத்தலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.